பார்க்குறோம் இல்லை, அந்த கூட்டுப்புழு தான் இதாக இருக்குது. அந்த கூட்டுப்புழுக்கு முன்னாடி உள்ள ஸ்டேஜ். அடுத்து இதாக புழு மாதிரி உள்ள ஸ்டேஜ் இதாக இருக்குது. இந்த பச்சை கலரில் உங்களுக்கு தெரியுதா? இதுதான். இதோட கொஞ்சம் பெரிய பெரிய புழு இதாக இருக்குது. இது இனிதான். இது அப்படியே மாறி மாறி தான் இந்த ஸ்டேஜுக்கு வரும். இந்த ஸ்டேஜில் இருந்து கூட்டுப்புழுவாக மாறி பட்டர்ஃப்ளையாக மாறிடும். இந்த இலையெல்லாம் சாப்பிட்ருக்கு பாருங்க. நானும் இது ஃபஸ்ட் எல்லாமே வீடியோலெல்லாம் பார்த்துருக்கேன். ஃபஸ்ட் டைமாக இங்கே இப்போ பார்க்குறேன். 3 பாருங்கள், மேலே 1 கீழே 2 பச்சை கலரில்.